முத்தி தரும் வேத மொழியாம் புலம்பல் சொல்ல அத்திமுகவன் தன் அருள் பெறுவது எக்காலம். ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். நீங்கா சிவயோக நித்திரை கொண்டே இருந்து தேங்கா கருணை வெள்ளம் தேக்குவதும் எக்காலம். ஓம் சிவ சிவ ஓம் ஹர ஹர ஓம். தேங்கா கருணை வெள்ளம் தேக்கி இருந்துண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எக்காலம். ஓயா கவலையினால் உள்ளுடைந்து வாடாமல் மாயா பிறவி மயக்கறுப்பது எக்காலம். ஓம் சிவ சிவ ஓம் ஹர ஹர ஓம். மாயா பிறவி மயக்கத்தை ஊடறுத்து காயா புரிக்கோட்டை கை கொள்வது எக்காலம். காயா புரிக்கோட்டை கைவசமா கொள்வதற்கு மாயா அனுபூதி வந்தெடுப்பது எக்காலம். ஓம் சிவ சிவ ஓம் ஹர ஹர ஓம். சேயாய் சமைந்து செவிடு ஊமை போற்றிருந்து பேய் போலிருந்துன் பிரம்மை கொள்வது எக்காலம். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவ முடிப்பது எக்காலம். ஓம் சிவ சிவ ஓம் ஹர ஹர ஓம். கால் காட்டி கை காட்டி கண்கள் முகம் காட்டி மால் காட்டு மங்கையரை மறந்திருப்பது எக்காலம். பெண்ணின் நல்லாராசை பிரமையினை விட்டொழிந்து கண்ணிரண்டு மூடி கலந்திருப்பது எக்காலம். ஓம் சிவ சிவ ஓம் ஹர ஹர ஓம். வெட்டுண்ட புண் போல் விரிந்த அல்குல் பைதனிலே தட்டுண்டு நிற்கை தவிர்வதும் எக்காலம். ஆறாத புண்ணில் அழுந்தி கிடவாமல் தேராத சிந்தைதனை தேற்றுவதும் எக்காலம். ஓம் சிவ சிவ ஓம் ஹர ஹர ஓம். தந்தை தாய் மக்கள் சகோதரரும் பொய்யனவே சிந்தைதனு கண்டு திருக்கறுப்பது எக்காலம். மண்ணுயிரை கொன்று மதை துண்டு உழலாமல் தன்னுயிர் போல் எண்ணி தவ முடிப்பது எக்காலம். ஓம் சிவ சிவ ஓம் ஹர ஹர ஓம். பாவி என்ற பேர் படைத்து பாழ் நரகில் வீழாமல் ஆவி என்ற சூத்திரத்தை அறிவது இனி எக்காலம். உளியிட்ட கல்லும் உருப்பிடித்த செஞ்சாந்தும் புளியிட்ட செம்பும் பொருளாவது எக்காலம். ஓம் சிவ சிவ ஓம் ஹர ஹர ஓம். வேடிக்கையும் சொகுசும் மெய்ப்பக்கட்டும் பொய்ப்பக்கட்டும் வாடிக்கையெல்லாம் மறந்திருப்பது எக்காலம். பட்டுடையும் பொற்பணியும் பாவனையும் தீவினையும் விட்டு விட்டு உன் பாதம் விரும்புவதும் எக்காலம். ஓம் சிவ சிவ ஓம் ஹர ஹர ஓம்.
ஆய்வரும் ஆள் கண்டு ஐந்தடக்கம் செய்தாற்போல் உமை உரு கொண்டு ஒடுங்குவதும் எக்காலம். கண்டிகையும் சாமடியும் சாளிகையும் மாளிகையும் கண்டு கழிக்கும் கருத்தொழிவது எக்காலம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் ஹர ஹர ஓம். அத்தன் இருப்பிடத்தை ஆராய்ந்து பார்த்து நிதம் செத்த சவம் போல் திரிவது இனிய காலம். ஒழிந்த கருத்தினை வைத்து உள்ளெலும்பு வெள்ளெலும்பாய் கழிந்த பிணம் போலிருந்து காண்பது